வெல்கம் பேக் காய்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா லேப்டாப் ரிப்பேர் தான். அதாவது லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா GRub-Rescueன்றது ஒரு மோடு வரும். ஸோ அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா பூட் லோடிங் அப்போ அந்த ஓஎஸ்க்கான கரெக்டான ஃபைல்ஸை வந்து அது கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து திணறும். அதான காரணம் பார்த்தீங்கன்னா 2 ஓஎஸ் இருக்க சொல்லியும் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்க சொல்லி இந்த மாதிரி எரர் இருக்கும். நான் எடுத்துக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா E4125 கவர்மெண்ட் லேப்டாப். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஓஎஸை வந்து செக் பண்ணுறதுக்காக ஒரு பூட்டபிள் பென்ட்ரைவ் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த பூட்டபிள் பென்ட்ரைவ் வந்து நான் லேப்டாப்பில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை நான் செக் பண்ண போகிறேன். ஸோ ஓகே, நான் இன்சர்ட் பண்ணியாச்சு. நான் F2 அமுக்கிறேன். ஸோ இதனால் என்னென்னா நான் பயோ செட்டிங்கில் போய்ட்டு கொஞ்சம் அந்த லோட் டிஃபால்ட் எல்லாம் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் பூட்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். பயோ செட்டிங்கில் F2 அமுக்கி தான் பயோ செட்டிங் போனேன். ஸோ சில பேருக்கு சில கீஸ் மாறும், அது ஃபங்க்ஷன் கீயில். ஸோ நான் யூஎஸ்பிக்கு வந்து ப்ரியாரிட்டிக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அதை நான் சேவும் பண்ணிட்டேன். டிஃபால்ட்டாக சேவ் பண்ணி லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் திருப்பி. ஸோ இப்போது சிஸ்டம் வந்து ரீஸ்டார்ட் ஆகுது. ஓகே திருப்பி எனக்கு வந்து அந்த GRub-Rescue வந்து போகவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா பின் பூட் மூலமாக ஒரு பின் எடுத்து இது பண்ணிவிட்டு பூட் மெனுவில் போய்ட்டு சிஸ்டம் ரெக்கவரி கொடுக்க போகிறோம். ஸோ சிஸ்டம் ரெக்கவரி ஆச்சுன்னா அந்த ஃபைல்ஸ் எதுவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா அது சால்வ் ஆகுன்ற நம்பிக்கையில் பண்ணேன். ஸோ அதுவும் வந்து எனக்கு GRub-Rescueல தான் முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம எந்த பார்ட்டிஷனில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு வந்து எல்எஸ் கொடுத்திங்கன்னா அது வந்து லிஸ்ட்டுன்னு காட்டும். ஸோ ஹார்டிஸ்கில் வந்து 2 ஹார்டிஸ்க் இருந்தால் HD1 காட்டும். ஸோ இது 1 இருக்கிறதுனால HD0 மட்டும் காட்டுது. HD0 மட்டும் காட்டுது. அதிலே பார்ட்டிஷன் வந்து MS-3 MS-2 அதெல்லாம் பார்ட்டிஷன். ஸோ எந்த பார்ட்டிஷனில் இருக்கிறது செக் பண்ணணும். ஸோ நான் அடிக்கிற கமெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எல்எஸ் HD0ன்றது வந்து ஃபஸ்ட்டாக ஹார்டிஸ்க்கை நம்ம செலக்ட் பண்ணுறோம். HD0 நான் ஓன் போட்டேன் அதில். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இந்த ஆர்டர் இந்த கமா ஸ்பேஸ் இதெல்லாம் வந்து கரெக்டாக வைக்கணும். நீங்கள் கேபிட்டல்னால் கேபிட்டல், ஸ்மால்னால் ஸ்மால், இதெல்லாம் வந்து கமெண்டில் அப்படி தான் கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து தேர்ட் பார்ட்டிஷனை செலக்ட் பண்ணேன், அதுவுமே எனக்கு எரரில் தான் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து நான் செகண்ட் பார்ட்டிஷன் செலக்ட் பண்ணேன், அதுவுமே அந்த இதுலேயே வந்து பூட் இல்லை அப்படின்னு தான் வருது. ஸோ எதில் பூட் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்ல. ஸோ அந்த எந்த பார்ட்டிஷனும் இல்லைன்னு வருது. ஸோ இப்போ என்னென்னா நம்ம மேனுவலாக பண்ணி பார்த்த சொல்ல இல்லை, நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் மூலமாக எந்த பார்ட்டிஷனில் இருக்குது அப்படின்றத ஒரு சின்ன கெஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செட்டுன்ற ஒரு கமெண்ட் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா, அதாவது டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ ப்ரிஃபிக்ஸ் வந்து அதாவது ரூட் வந்து இதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா MS-5ன்றதுல போயிருக்கு. ஸோ அதை நம்ம வந்து ப்ரிஃபிக்ஸாக வச்சு பூட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கான கமெண்ட் பார்த்தீங்கன்னா செட் பூட் ஈக்குவல் டு. ஸோ நான் என்ன பண்ணுறேனோ அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் அந்த ப்ராக்கெட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதே மாதிரி அடிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ப்ரிஃபிக்ஸில் வந்து MS-5 கொடுத்துருக்கு பார்த்தீங்களா பார்ட்டிஷன். ஸோ அந்த பார்ட்டிஷன் நம்ம செலக்ட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு ஹார்ட் டிஸ்கில் HD0 ஃபஸ்ட்டு ஹார்ட் டிஸ்கில் MS-5 அப்படின்றது நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருப்பி அதையே வந்து நம்ம வந்து ரூட்டாகவும் செக் பண்ணோம். அதாவது வந்து ப்ரிஃபிக்ஸ் அப்படின்றது வந்து ரூட்டை வந்து நம்ம செட் பண்ணுற மாதிரியான விஷயம். ஸோ அந்த ப்ரிஃபிக்ஸுக்குமே வந்து நம்ம HD0 MS-5 தான் கொடுக்கணும். ஸோ இது விண்டோஸ் ஓஎஸ்னால தான் MS-DOSலாம் வருது. ஸோ அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நான் ப்ரைமரி பூட்டாக வந்து இந்த பார்ட்டிஷனில், அதாவது ஃபஸ்ட் ஹார்ட் டிஸ்கில் இந்த பார்ட்டிஷனில் இருக்குது அப்படின்றது வந்து சிஸ்டம் எனக்கு காட்டுற ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஸோ அதை நான் வந்து அதாவது இன்ஸ்பெக்ஷன் மோடுன்ற ஒரு விஷயம் கொடுக்குறேன். இது என்ன பண்ணேன்னா நார்மலாக நம்ம ஸ்கேன்லாம் பார்த்துருக்கோம் பார்த்துருக்கீங்களா. ஸோ ஸ்கேன் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து அதை நடக்கிறதுக்காக பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்மோட் கொடுக்க சொல்ல அது பார்ட்டிஷனே இல்லைன்னு வந்துச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு வழியே கிடையாது, நம்ம ஹார்ட் டிஸ்க்கை கழட்டி தான் பண்ண முடியும். அண்ட் இதுக்கு முன்னாடி இருந்த லேப்டாப்பில் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஹார்ட் டிஸ்க்கு தனியாக ஒரு இடம் இருக்கும். ஸோ ஈஸியாக கழட்டுற மாதிரி. ஆனால் இப்போ இருக்கிறதுலாம் இல்லை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த லேப்டாப்போட பேக் கேஸை கழட்டணும். ஸோ அதை ஸ்க்ரூலாம் கழட்டிக்கோங்க. ஸோ ஹார்ட் டிஸ்க்கை நம்ம கழட்டுறதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம். அண்ட் இது கழட்டுறது கொஞ்சம் இந்த லேப்டாப் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அது எப்படி கழட்டணும் அப்படின்றது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ முதல்ல நான் ஸ்க்ரூலாம் கட்டிட்டேன். அப்புறம் வந்து இந்த CD-ROM போடுற இடத்தையும் நான் கட்டிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா உள்ளே இருக்க ஸ்க்ரூஸையும் நான் கட்டுறேன். அண்டு இது புது லேப்டாப்ன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், டைட்டாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இதெல்லாம் கழட்டுறது கூட. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த ஸ்க்ரூ டிரைவர் செட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ஓகே, ஸ்க்ரூஸ்லாம் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் அந்த ஸ்க்ரூ டிரைவர் செட் பாக்ஸ்லேயே போட்டுக்கிறேன். ஓகே, நான் ஸ்க்ரூஸ்லாம் கட்டிட்டேன். இப்போ வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு இடத்துலையே வந்து கழட்ட வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கீஸை வந்து கழட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ கீஸ் கழட்டினா தான் அங்கேருந்து ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அப்போ தான் நம்ம வந்து லேப்டாப்பை கழட்டுறதுக்கு முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் நகை இருந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். எனக்கு நகை இல்லாததுனால நான் ஸ்க்ரூ எடுத்துக்கிறேன், ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அது மூலமாக நான் கொஞ்சம் லைட்டாக லீவியேட் பண்ணிவிட்டு அப்புறமா நான் என்னோடய கை மூலமாக கொஞ்சம் டைட் பண்ணி கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் மெதுவாக கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஏன்னா உடஞ்சிடக்கூடாது. அண்ட் இதை நீங்கள் டக்குன்னு எடுத்துடக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்ட்லேருந்து ஒரு கனெக்ஷன் போவோம், அதாவது ஒரு ரிப்பன் கேபிள் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கேபிள் வந்து கீழே உள்ளே போயிட்டுருக்கோம் கனெக்ஷனில். ஸோ அதை நீங்கள் டக்குன்னு எடுத்துடக்கூடாது. அண்ட் அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளக் மாதிரி இருக்கும், அதை நம்ம கழட்டி எடுத்துக்கலாம் தனியாக வேணும்னா கூட. சின்னதாக ஒரு இது மாதிரி இருக்கும், நீங்கள் உங்கள் நகத்தை வச்சு லைட்டாக இப்படி பண்ணிங்கன்னா அது வெளியே வந்துடும். ஸோ அப்புறம் மெதுவாக எடுத்துடலாம், வெளியே எடுத்துடலாம் நம்ம கீபோர்டை. கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஏன்னா டேமேஜ் ஆகிடுச்சுன்னா, ஒன்ஸ் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இது ஒரு புது லேப்டாப்னால நம்மளுக்கு கழட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு கீழே இருக்க ஒரு ஸ்க்ரூஸ், அதாவது ஒரு 2 ஸ்க்ரூ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் கழட்டி வைக்கிறேன். ஸோ அதை நான் கழட்டிட்டு அப்புறம் அதையும் நான் பத்திரமா வச்சுக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் E4125 மாடலோட ஹார்ட் டிஸ்க்கை நீங்கள் ஈஸியாக கழட்டலாம். அதாவது கொடுத்த நியூவாக கொடுத்த கவர்மெண்ட் லேப்டாப் அம்மா லேப்டாப்போட ஹார்ட் டிஸ்க்கு கழட்டலாம். ஸோ ஓகே, நான் இப்போ கீஸை வந்து கரெக்டாக கழட்டிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பேக் கேஸை கழட்ட போகிறோம். லேப்டாப்போட பேக் கேஸை கழட்டினா தான் நம்ம வந்து ஹார்ட் டிஸ்க் எடுக்க முடியும். ஸோ அதுக்காக நம்ம பேக் கேஸை கழட்ட போகிறோம், அதோட ஷெல்லை கழட்ட போகிறோம். அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்க்ரூ டிரைவர் ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லைனா நகருக்கு உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக ஈஸியாக இருக்கும். ஸோ எனக்கு நகை இல்லைனாலும் கொஞ்சம் நான் ஸ்க்ரூ டிரைவர் ஹெல்ப் பண்ணி கொஞ்சமாக மெதுவாக பண்ணுங்கள். ஒரு இடத்துல ப்ரெஸ் பண்ணி பண்ணுங்கள். அண்டு இதை பழுத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இழுத்துடக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக பண்ண மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் கேட்டு சொல்ல அப்படி தான் இருக்கும். அண்ட் ஃபுல்லாகவே கேட்டுறக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழைய லேப்டாப்பில் வர மாதிரி நம்ம பேட்டரி வந்து தனியாக கட்டுற மாதிரி இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கும் ஒரு கேபிள் தனியாக போயிட்டு இப்படி இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ரிமூவ் பண்ண முடியாது பேக் கேஸை. ஸோ அந்த கேபிளை நம்ம கரெக்டாக ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுவுமே கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். ஸோ ஓகே, ஸோ இந்த இடத்துல தான் அந்த இது இருக்குது. ஸோ மெதுவாக அந்த கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்கள். அண்டு அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு கூட பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து நீங்கள் வச்சுருக்கணும், அதாவது எங்கே வந்து ஃப்ரண்ட்டு எது வந்து பேக்கு அதுவும் வச்சுருக்கணும். ஸோ அதில் கொஞ்சம் இந்த சி டைப் கேபிள் மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ மேலே ஒரு ஒயிட் டாட் இருக்கிறது வந்து மேலேன்றது. அண்ட் இதான் நம்ம ஹார்ட் டிஸ்க். ஸோ இதை தான் நம்ம கேட்ட போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 USB போர்ட்டுக்கு வந்து கேபிள் கனெக்ஷன் மாதிரி போயிருக்கு. ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம் மாதிரி போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க, அதாவது ஹார்ட் டிஸ்க் மேலேயே ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம அந்த ப்ளக்கை பிடுங்கிட்டு அந்த ப்ளக் நம்ம ஏற்கனவே நகத்தை வச்சு பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும் அந்த கீபோர்டுக்கு பண்ண மாதிரி. ஸோ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த செலோ டேப்பை லைட்டாக மெதுவாக பிச்சுட்டு வாங்க. ஸோ ஹார்ட் டிஸ்க் வந்து அந்த இதில் வந்து எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து மெதுவாக பிச்சுட்டு வாங்க. ஓகே, நான் எப்படி பண்ணுறனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்க்ரூஸ் இருக்கும் ஹார்ட் டிஸ்க் மேலே. ஸோ அந்த ஹார்ட் டிஸ்கோட ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் ஹார்ட் டிஸ்க் கட்டலாம். இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பூட்டபிள் பென்ட்ரைவ் வச்சே கொஞ்சம் சால்வ் பண்ண முடியும். ஆனால் வந்து பூட்டபிள் பென்ட்ரைவே இது எடுக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைமையில் இந்த லேப்டாப்பை எப்படி ரெடி பண்ணலான்ற மாதிரியான விஷயம் தான் இது. ஸோ நம்ம முதல்ல இதை கழட்டிப்போம் ஹார்ட் டிஸ்கை. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். ஸோ அந்த ஸ்டிக்கரை நீங்கள் ரிமூவ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்க்ரூஸ் இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ஸ்க்ரூஸ் இல்லை நம்ம ஹார்ட் டிஸ்க் ஐட்டம் முடியலன்றதுக்கு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஸ்க்ரூஸ் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஸ்டிக்கர் இருந்தாலும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அந்த யூஎஸ்பி போர்ட் மேலே இருக்க இதுவும் நமக்கு இது பண்ணிவிடுங்க, கழட்டிடுங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் டிஸ்க்கை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு ஹார்ட் டிஸ்க் கிடச்சிச்சு. இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஹார்ட் டிஸ்க்கை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த யூஎஸ்பி போர்ட்டை வந்து நான் இது மாதிரி சும்மா ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் நம்ம ஹார்ட் டிஸ்க் வந்து கிடச்சிச்சு. இது சீகேட் வந்து 500 GB ஹார்ட் டிஸ்க், சீகேட் பிராண்டட் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இது என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். ஸோ நான் சிஸ்டத்தில் எடுத்துகிட்டு போய் நான் சாட்டா கேபிள் எடுத்துகிட்டு நான் சாட்டா கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணிக்கிறேன். சாட்டா கேபிளும் அந்த பவர் கேபிளும் கொடுத்து அந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து நான் அதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நான் பூட்டபிள் பென்ட்ரைவ் எடுத்து நான் அதில் கனெக்ட் பண்ணி பூட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஸோ அதேமாதிரி பயோ செட்டிங்கில் போய்ட்டு நான் அதை கனெக்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ எனக்கு எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சிஸ்டமோட ஹார்ட் டிஸ்க்கை ப்ரைமரியை போட்டு இந்த லேப்டாப்போட ஹார்ட் டிஸ்க்கை வந்து செகண்டரியாக போட்டு நான் கனெக்ட் பண்ணிட்டேன் என்னோட சிஸ்டத்தில். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன், சிஸ்டத்தில் வந்து கமாண்ட் ப்ராம்ப்டில் போய்ட்டு ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்துட்டு டிஸ்பாட்ன்ற ஒரு கமெண்ட்டை வந்து நான் கமெண்ட் ப்ராம்ப்டில் ட்ரை பண்ணுறேன். ஸோ என்னோடய ஹார்ட் டிஸ்க் வந்து இதில் ஷோ ஆகவே இல்லை, அதாவது லேப்டாப்போட ஹார்ட் டிஸ்க் வந்து ஷோ ஆகவே இல்லை. ஸோ அதுக்காக வந்து நான் செக் பண்ணி பார்க்குறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் டிஸ்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டிஸ்க் இருக்குது. ஸோ ஆனாலுமே வந்து ஃபஸ்ட் டிஸ்க் தான் வந்து நம்ம வந்து 500 GB வந்து லேப்டாப்போட டிஸ்க். ஸோ அந்த டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்குது. ஸோ இதனால தான் உங்களுக்கு வந்து பூட்டபிள் பென்ட்ரைவ் போட்டாலுமே எதுவுமே ஆகலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் டிஸ்க் நான் 0 கொடுத்துட்டேன். ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீன்ன்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஒரு பார்ட்டிஷன் சும்மா க்ரியேட் பண்ணுற மாதிரி க்ரியேட் பார்ட்டிஷன் அப்படி கொடுத்துக்கலாம் ப்ரைமரின்ட்டு. ஸோ இந்த ஹார்ட் டிஸ்க்கை நான் செலக்ட் பண்ணி க்ரியேட் பார்ட்டிஷன் ப்ரைமரின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, ப்ரைமரி பார்ட்டிஷன் க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எக்ஸிட்னு கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தாலும் கூட என்னோடய ஹார்ட் டிஸ்க் வந்து ஷோ ஆகவே இல்லை. எல்லா ஹார்ட் டிஸ்க்குமே ஷோ ஆகுது, அதாவது ஹார்ட் டிஸ்கில் இருக்க மற்ற ட்ரைவ்ஸ் எல்லாமே ஷோ ஆகுது. என் பென்ட்ரைவ் போட்டிருக்கேன், ஓஎஸ் பென்ட்ரைவ் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஜே ட்ரைவில் இருக்குது. ஆனால் என்னோட 500 GB லேப்டாப் ஹார்ட் டிஸ்க் மட்டும் காட்டவே இல்லை. நான் செகண்டரியாக ஸ்டார்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ இதை காட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சர்ச் பாரில் போயிட்டு கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட்ன்றதை டைப் பண்ணுவோம். ஸோ இது ஓஎஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட்றது வந்து அந்த இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம் அந்த ஐக்கானை. ஸோ விண்டோஸ் 7ல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் ஆப்ஷன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் மேனேஜ்மெண்ட்றது தான் போகணும். நம்ம மெயின் விஷயமே டிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் போகிறது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நான் சைடில் இருந்தது பார்த்தீங்கன்னா டிஸ்க் 0 வந்து வேறு ஒரு ஃபார்மேட்டில் இருக்குது, டைனமிக் இல்லை ஃபாரின்ல இருந்தால் அதை நீங்கள் வந்து கன்வெர்ட் டு பேசிக் கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நியூ சிம்பிள் வால்யூம், ஒரு சிம்பிள் வால்யூம் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி கொடுங்க. இப்போ தான் நம்ம பேசிக் டிஸ்க்கை கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் பூட்டபிள் போடுற மாதிரி. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் டிஸ்கோட வால்யூம் எவ்வளோன்னு கேட்கும். அதாவது எம்பியில் இருக்குது. ஜிபியில் வந்து எப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த 4,76,937 அப்படின்னு வருது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 476 GB அப்படின்றது வந்து டினேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம். ஸோ எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு 50 GB வேணும், 60 GB வேணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணாலும் செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த நியூ சிம்பிள் வால்யூம் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு நான் ஃபுல் ஹார்ட் டிஸ்க்குமே செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேன்ற ஒரு டிரைவில் வந்து புதுசாக க்ரியேட் ஆகிருக்கு. அதையும் நான் ஓகே கொடுத்துட்டு ஃபார்மேட் திஸ் வால்யூம் வித் த ஃபாலோயிங் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா NTFS அப்படின்ற ஒரு ஃபைல் சிஸ்டத்தை நான் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த விசார்டை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட ஹார்ட் டிஸ்க் வந்து இப்போ ஷோ ஆகும். ஸோ என்னோட ஹார்ட் டிஸ்க் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நியூ வால்யூம் கே அப்படின்றது வந்து காட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹார்ட் டிஸ்க் ஹைடாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ஃபாரினில். ஸோ அது வந்து இப்போ ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்னோடய ஹார்ட் டிஸ்க் வந்து பக்காவாக ஷோ ஆகுது. அந்த GRub-Rescueன்றது ஒரு விஷயமும் வந்து சால்வ் ஆகிடுச்சு. அதுவே நீங்கள் ஃபார்மேட் கொடுக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா, உள்ளே இருக்க ஃபைல்லாம் உங்களுக்கு முக்கியம் நினச்சிங்கன்னா டூ நாட் ஃபார்மேட் ஒரு ஆப்ஷன் மேலே இருந்தது பார்த்தீங்களா. ஸோ அதையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் திருப்பி வந்து கமெண்ட் ப்ராம்ப்டில் வந்து ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்துட்டு டிஸ்பாட்டில் போட்டு லிஸ்ட் டிஸ்க் பண்ண போகிறேன். ஸோ அப்போ வந்து என்னோட டிஸ்க் வந்து ஃபாரின் கார்டு தான்ற செக் பண்ணிக்கலாம். ஓகே, டிஸ்பாட் அப்படின்னு கொடுத்துட்டேன் கமெண்ட் ப்ராம்ப்டில். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் டிஸ்க் அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் கொடுக்குறேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா டிஸ்க்குமே ஆன்லைனில் காட்ட ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீங்கள் டிஸ்க் வந்து பக்காவாக ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம GRub-Rescue மோடை வந்து நம்ம இது பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக என்னோடய ஹார்ட் டிஸ்க்கை நான் திருப்பி என்னோடய சிஸ்டத்துலேருந்து கழட்டி என்னோடய லேப்டாப்பில் பொருத்த போகிறேன். ஸோ இப்போ வந்து இந்த ஹார்ட் டிஸ்க் எடுத்து நம்ம எங்கே ப்ளேஸ் பண்ணி இருந்ததோ அதே இடத்துல நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ்பியை வந்து நம்ம கழட்டி அதை வந்து ப்ளக் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஒரு மெத்தட் சொல்லுவேன். ஏன்னா இப்படி பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். அண்டு உங்களோட
ரிப்பன் ஸ்ட்ரைப் வந்து டேமேஜ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கழட்டிட்டு திருப்பி அதை ப்ளக் பண்ணிகிட்டே யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த கேபிளை நான் வந்து எப்படி எடுத்தனோ அதே மாதிரி ப்ளக் பண்ணியாச்சு. அண்ட் ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு ஸ்க்ரூவே ஓப்பன் பண்ணி யூஎஸ்பியோட 2வது யூஎஸ்பி அந்த போர்ட்டையே வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய இதுவெல்லாம் ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸ்க்ரூஸ்லாம் வந்து கரெக்டாக எங்கெங்கே இருந்துச்சோ அதெல்லாம் வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ தேவையான விஷயம்லாம் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பேட்டரி, அந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் டாட் வந்து மேலே இருக்க மாதிரி தான் கனெக்ட் பண்ணணும். ஸோ அப்படி எப்படி அது நீங்கள் எடுத்தீங்களோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சி டைப் மாதிரி 2 சைடும் சமமாக இருக்கும், எப்படி கனெக்ட் பண்ணணும்னு தெரியாது. அண்ட் இதையே நீங்கள் வந்து பத்திரமா மெதுவாக நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி வந்து கேஸ் காரை போட முடியும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நான் கீபோர்டை வந்து கனெக்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இது கொஞ்சம் பொறுமை அவசியமாக வேணும். ஸோ அதை நீங்கள் பக்காவாக பண்ணுங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க விஷயத்தினால தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக காட்டுறேன். வேறு ஒரு பழைய மாடலாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் ரிமூவிங் போட்டுருக்கவே மாட்டேன். ஸோ ஃபைனலாக என்னோடய லேப்டாப் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் நான் ஸ்க்ரூஸ்லாம் வந்து பக்காவாக இப்போது போட்டுக்கிறேன். ஸோ என்னோடய ஹார்ட் டிஸ்க்கு என்னோடய விஷயம் எல்லாத்தையும் நான் கரெக்டாக பொருத்திட்டேன். என்னோடய கீபோர்ட் உட்பட எல்லாத்தையும் நான் பக்காவாக பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக என்னோடய பூட்டபிள் பென்ட்ரைவை நான் எடுத்துக்கிறேன். இப்போது என்னோடய பூட்டபிள் பென்ட்ரைவை நான் லேப்டாப்பில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பூட் மெனு கொடுத்துட்டேன், F12 கொடுத்துட்டேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லோட் ஆக ஆரம்பிச்சிச்சு விண்டோஸ் ஓஎஸ். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் ஓஎஸ் போட்டுக்கலாம். என்னோடய பூட் ஆப்ஷன்லேருந்து பூட்டபிள் பென்ட்ரைவ் மூலமாக பூட் பண்ணிக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூட் மெனுலாம் வந்துருச்சு. இந்த இடத்துல அந்த ஆப்ஷன்லாம் காட்ட ஆரம்பிச்சு. ஸோ இது நார்மலாக நீங்கள் பண்ணுவீங்க, ஓஎஸ் போட தெரியுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நார்மலாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஓஎஸ் வந்து ஃபைனலாக இப்படி இருக்கும். உங்கள் ஓஎஸ் வந்து ரன் ஆகிடுச்சு. உங்கள் GRub-Rescue மோடை வந்து நீங்கள் காப்பாற்றியாச்சு. உங்கள் விஷயத்தை நீங்கள் எல்லாமே பக்காவாக கிளியராக பண்ணியாச்சு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா தேவைப்படுச்சு, அதாவது GRub-Rescue மோட், அதாவது ஏதாச்சும் ஒரு லேப்டாப் ரிப்பேர் என்ற ஒரு விஷயத்துக்கு வந்து தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூ.